ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே எங்கள் வீட்டாண்ட வந்து மங்கீஸ் வரும். ஆனால் ரொம்ப நேரம் வந்து எங்கள் மொட்டை மாடியில் அடிக்கடி ரொம்ப நேரம் இருக்கும். ஏன் இருக்குதுன்னே கண்டுபிடிக்கவே முடியல. சரி, தண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பிளான் பண்ணி ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு அதை பார்க்கவே இல்லை. அங்கேருந்து டேப்பை ஓப்பன் பண்ணிடுச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அது எப்படி குடிக்கணும்னு தெரியல போல், அங்கேயும் இங்கேயும் தாவிட்டே இருந்துச்சு. என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லி பால்கனியில் போய் பார்த்தா, அதுக்கப்புறம் அந்த பக்கெட்டை கண்டுபிடிச்சி அதுலேருந்து தண்ணி எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது வெயில் தாங்காமல் உள்ளே குதிக்கணும்னு தான் ட்ரை பண்ணுச்சு. ஆனால் அதுக்கு பயமாக இருந்தது போல். தண்ணி மட்டும் குடிச்சிட்டு கொஞ்சம் தண்ணி அது மேலே தெளிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுச்சு. ஏதோ ஒரு வாயிலா ஜீவன் நம்மளை சுற்றி சுற்றி வருதுன்னா அதுக்கு ஏதோ தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். அதுவே நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் கண்டுபிடிச்சேன். ஒரு சின்ன எஃபர்ட்டுக்கே இவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது எஃபர்ட் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.